பார்த்தீங்கன்னா இந்த ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் ஹைஜாக்கை பற்றி சொல்லலாம். முதல்ல இந்த ட்ரெயினை எப்படி ஹைஜாக் பண்ணாங்கன்னு பார்ப்போம். இந்த ஜஃபார் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா குவெட்டால இருந்து பேஷ்வர் வரைக்கும் 1600 கிலோமீட்டர் கடக்க வேண்டிய ஒரு ட்ரெயின். இந்த டிராவல் கிட்டத்தட்ட 30 மணி நேரம் ஆகும். இந்த ட்ரெயின் கரெக்டாக பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. மார்ச் 11ஆம் தேதி கிட்டத்தட்ட 1 மணி அளவில் இந்த ட்ரெயினை பார்த்தீங்கன்னா ஹைஜாக் பண்ணியிருக்காங்க. ட்ரெயின் டனலுக்குள்ள நுழையிறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி பார்த்தீங்கன்னா பாம்பு வச்சு ட்ராக்கை தகர்த்திருக்காங்க. ட்ராக் பழுதடைஞ்சதுனால ட்ரெயின் வந்து நிற்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கு. அடுத்த நிமிஷமே பார்த்தீங்கன்னா பலூன்ஸ் லிபரேஷன் ஆர்மியை சேர்ந்தவங்க இந்த ட்ரெயினை ஹைஜாக் பண்ணுறாங்க. பலூன்ஸ் லிபரேஷன் ஆர்மி வந்து வேற ஏதோ நாட்டை சார்ந்தவங்கலாம் கிடையாது. இவங்க பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் மக்களில் ஒருத்தர் தான். பலூன்ஸுங்கிறது ஒரு மிகப்பெரிய ப்ரோவின்ஸ். பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ப்ரோவின்ஸ், அதிகமான வளங்கள் நிறைந்த ஒரு ப்ரோவின்ஸ்ன்னு சொல்லலாம். பாகிஸ்தான்லேயே இருக்க மிகப்பெரிய ப்ரோவின்ஸில் ஒன்று. அதாவது பாகிஸ்தானில் இருக்கிற நிலப்பரப்பு